வணக்கம் நண்பர்களே. பழம் என்றால் யாருக்குதான் பிடிக்காது? பொதுவாக பழங்கள் ஆரோக்கிய பட்டியலில் இடம் பெற்றாலும் உடலில் சளி, இருமல் இருக்கையில் தொண்டையில் எரிச்சலையும் அலர்ச்சியையும் ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. சில நேரங்களில் வாழைப்பழம், சிட்ரஸ் பழங்கள் கூட சில நபர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடும். சளி, இருமல் இருக்கும் நேரத்தில் தவிர்க்க வேண்டிய 7 பழங்கள் பற்றி பார்ப்போமா? சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை பழத்திலுள்ள அமிலத்தன்மை தொண்டையை புண்ணாக்கி தொடர் இருமலை ஏற்படுத்தும். புரோமலினை கொண்ட அன்னாசி பழம் சளியை ஏற்படுத்தும். வாழைப்பழத்தை சாப்பிட்டால் சளி ஏற்பட்டு மூச்சு பாதையில் நெரிசலை ஏற்படுத்தும். அதிகப்படியான இனிப்பை கொண்ட திராட்சை பழம் அலர்ச்சியை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. தர்பூசணி பழம் கூடுதலான குளிர்ச்சியை உடலுக்கு ஏற்படுத்தி உடற்சூட்டு கட்டுப்பாட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணும். சென்சிட்டிவ் உடம்பை கொண்ட சில பேருக்கு பேரிக்காய் சளியை தூண்டக்கூடும். மாம்பழத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரை அலர்ச்சியை ஏற்படுத்தும். இனி இது போன்ற பழங்களை உடலின் தன்மைக்கு ஏற்றவாறு புசித்து ஆரோக்கியம் எனும் கப்பலில் பயணம் செய்வோம். நன்றி.